ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் ஈகிள் தமிழ் சேனல். இந்த வீடியோவில் இந்தியாவோட முதல் எலக்ட்ரிக் க்ரூசர் பைக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த க்ரூசர் பைக்கை லான்ச் பண்ணது வேறு யாரும் இல்லை, அது கோமக்கி நிறுவனம் தான் இந்த எலக்ட்ரிக் க்ரூசர் பைக்கை லான்ச் பண்ணியிருக்குது. இந்த எலக்ட்ரிக் பைக்குடைய நேம் ரேஞ்சர். கோமக்கி டெல்லியை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. இந்த பதிவில் கோமக்கி ரேஞ்சருடைய ஸ்பெக்ஸ், ப்ரைஸ், ரேஞ்ச், ஃபியூச்சர்ஸ், டாப் ஸ்பீட், டெலிவரி, இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில இன்ஃபர்மேஷனும் அடிஷ்னலாக தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சேனலில் தொடர்ந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை பற்றின வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கு சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம ஈகிள் தமிழ் சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். கோமக்கி அவங்களுடைய புதிய க்ரூசர் பைக்கை ரீசெண்டாக லான்ச் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வண்டியோட டிசைன் ப்ளஸ் ஃபியூச்சர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிளாசிக் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஹெட்லைட், ஆனால் அதுக்கு பக்கத்திலேயே ரவுண்டாக 2 ரெட்ரோ ஆக்சிலரி எல்இடி ஹெட்லைட்ஸ் இருக்குது. பெரிய மர்காடு, ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய ரெட்ரோ இண்டிகேட்டர்ஸ், நீளமான சீட், பில்லியன் பேக்ரெஸ்ட், சர்க்குலர் எல்இடி டெயில் லைட், இன்வெர்டர் ஃப்ரண்ட் ஃபோர்க், ரியர் ஷாக் அப்சார்பர், அலாய் வீல்ஸ், dual disc brakes, advanced braking system, low battery indicator, Bluetooth mobile connectivity, digital instrument cluster, iSet handlebar, cruiser control system, remote button start, reverse switch and repair switch. இது எல்லாமே இந்த எலக்ட்ரிக் க்ரூசர் பைக்கில் இருக்குது. நம்ம சேனலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டை இந்த வீடியோட கடைசியில் நான் ஆட் பண்ணுறேன். எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு சர்ச் பண்ணுறவங்க அந்த வீடியோஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரேஞ்சர் எலக்ட்ரிக் பைக்கில் 72 volts 50 Ah பேட்டரி பேக் தந்திருக்காங்க. இதனுடைய மோட்டார் 5000 watts பவரை ஜெனரேட் பண்ணுது. இந்த எலக்ட்ரிக் பைக் 250 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ரேஞ்ச் போயிருக்குது. நார்மலாக 160 220 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ரேஞ்ச் போகும்னு எதிர்பார்க்கலாம். கோமக்கி ரேஞ்சரில் டிஃப்ரெண்ட் கலர் ஆப்ஷன்ஸோட வரும்னு கோமக்கி சொல்லியிருக்காங்க. இதனுடைய டாப் ஸ்பீட் இன்னும் அவங்க சொல்லலை. மேபி உங்களுக்கு தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா அட்லீஸ்ட் 100 ஆச்சு போகணும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த எலக்ட்ரிக் பைக்கோடைய மோட்டார் 5000 watts பவரை ஜெனரேட் பண்ணுது. அப்படிங்கிறப்ப இந்த பைக் அசால்ட்டாக 100 ரீச் பண்ணுன்னு தான் நான் நினைக்கிறேன். கோமக்கி ரேஞ்சரோடைய எக்ஸோரூம் ப்ரைஸ் 1.3 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. கோமக்கி ரேஞ்சரோடைய டெலிவரி டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ஆனால் இந்த எலக்ட்ரிக் பைக்கோடைய புக்கிங்ஸ் மட்டும் ஓப்பன்லேயே இருக்குது. இப்போ கூட இந்த பைக் உங்களால் ஆன்லைன் மூலமாக புக் பண்ண முடியும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ மாதிரியே உங்களுக்கு பிடிச்ச பைக்ஸ் அண்ட் ஸ்கூட்டர்ஸை பற்றின வீடியோ போடணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றி கண்டிப்பாலுமே வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம சேனலில் போகிற லேட்டஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. நன்றி, வணக்கம்.